பார்த்திங்கன்னா வந்து சில்வர் அரோனா அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில்வர் அரோனா பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரொம்ப மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அவைலபிள் இருக்கும். உங்கள் நியரஸ்ட் அக்வாரியமும் சரி, குளத்தூர்லேயும் சரி, ஓகேங்களா. இது வந்து எப்போ போனாலுமே வந்து இந்த அரோனா வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ இப்போ இந்த அரோனாவில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய டைப்ஸ், நிறைய வேரியேஷன்ஸ், நிறைய கலர்ஸ், இந்த மாதிரி வந்து எக்ஸெட்ரா அது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா வந்து 1000 ஸ்டார்ட் ஆகிட்டு, அரோனா ஃபிஷ் அப்படின்னாவே வந்து 1000 ஸ்டார்ட் ஆகிட்டு 80,000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் வந்து இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா. ஸோ வந்து எவ்வளோதான் புது ஃபிஷ்ஷு தென் நல்லா பியூட்டியான ஒரு ஃபிஷ் வந்தாலுமே வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போவும் சரி அப்பவும் சரி இதுக்கு இருக்க மவுஸ் வந்து குறையவே இல்லை. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து அக்வாரிஸ்ட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து இது வந்து ஒரு வாஸ்து மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அரோனா வந்து வாஸ்து மீன் தான். ஆனால் இதை ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்ல விரும்பல. இது அரோனா ஃபிஷ் தான் வந்து வாஸ்து மீன் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்கள் வாசல்லேருந்து ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு கண்ணாடி தொட்டி வச்சு தண்ணி ஊற்றி மீன் போட்டாலுமே வந்து எந்த மீன் போட்டாலுமே வாஸ்து தான், ஓகேங்களா. ஸோ வந்து அரோனா ஃபிஷ் தான் வந்து வாஸ்து அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஸோ சில பேர் பிஸ்னஸ் ட்ரிக்காக வந்து இது போட்டால் வந்து வாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மீனுமே வாஸ்து தான், ஓகேங்களா. ஸோ கைஸ், இந்த சில்வர் அரோனாவோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு 1800 அந்த மாதிரி ருபீஸ்லேயே வந்து அரோனா வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒரு 6 இன்ச்சு 7 இன்ச்சு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து 1500 நம்ம ரேட் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஒரு ஹார்டியான ஒரு ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபிஷ்க்கு வந்து நீங்கள் வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸு இல்லை ஒரு வீக்லி ஒன்ஸ் மட்டும் டேங்க் மட்டும் ஒரு ஆஃப் வாட்டர் வந்து இறக்கிட்டு ஆஃப் வாட்டர் ஃபில் பண்ணாலே போதும். ஸோ இது வந்து வேஸ்டேஜும் வந்து ரொம்ப அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணாது. ஸோ இது மெயின்டெனன்ஸ் பண்ணுறதும் வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம் தான், ஓகேங்களா. ரொம்ப இதுக்கு வந்து தனி டெம்பரேச்சர் அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் வைக்கணும், தனி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும், கூலிங்காக இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயம் கிடையாது. உங்கள் ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே கூட வந்து சர்வே ஆகிடும், எந்த ஒரு வாட்டர்லையும் சூட் ஆகிடும், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்திங்கன்னா வந்து இப்போ நீங்கள் அரோனாக்கு வந்து ஒரு டேங்க் செட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அந்த டேங்க் வந்து அது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 5 ஃபீட்டாக வச்சுருக்கணும், ஓகேங்களா. லென்த் பார்த்திங்கன்னா வந்து 5 ஃபீட் இருக்கணும். அண்ட் தென் அந்த பிரெத் பார்த்திங்கன்னா 2.5 இருந்தால் கூட ஓகே தான். ஹைட் பார்த்திங்கன்னா வந்து கம்மியாகவே இருந்தால் ஓகே தான். ஹைட் வந்து 20 இன்ச் அந்த மாதிரி இருந்தால் ஓகே தான். ஃபிஷ் வந்து ஸ்விம் பண்ணுறதுக்கு வந்து லென்த்து தான் வந்து அதிகமாக தேவை, ஓகேங்களா. குறைஞ்சபட்சம் 5 ஃபீட் அப்புறமேட்டுக்கா உங்கள் சாய்ஸ். 6 ஃபீட் 7 ஃபீட் வந்து வைக்கிறது வந்து உங்கள் சாய்ஸு. அண்ட் தென் அரோனா பார்த்திங்கன்னா வந்து மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா டாப் தான் ஸ்விம் பண்ணணும், ஓகேங்களா. ரொம்ப பாட்டமுக்கு வராது. ஸோ அதனால் வந்து ஹைட் வந்து அதிகமாக தேவையில்லை, நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப ரேர் கேஸில் தான் வந்து நீங்கள் ஹைட்டாக வச்சுருந்தாலும் ரொம்ப ரேர் கேஸில் தான் அது கீழே பாட்டமுக்கே வரும். ஸோ இது வந்து மேலே தான் இது வந்து சர்ஃபேஸ்லேயே தான் வந்து ஸ்விம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ கீழே வர்றது ரொம்ப ரேரு. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து தொட்டி வந்து ரொம்ப 2 அடிலாம் வந்து தேவையில்லை அப்படின்றேன். ஸோ 20 இன்ச் அந்த மாதிரி இருந்தால் வந்து இது போதும். ஸோ வந்து ஸ்விம் பண்ணுறதுக்கு வந்து ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 ஃபீட் 6 ஃபீட் லென்த் இருந்தாலே போதும். அப்படியே அது பாட்டு சர்வே ஆகிட்டே இருக்கும், ரவுண்ட் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி இருந்தாலே வந்து போதும் உங்களுக்கு, ஓகேங்களா. அண்ட் தென் இதுக்கு வந்து ஃபுட்டு பார்த்திங்கன்னா வந்து சின்னதில் பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து எல்லா ஃபுட்டுமே மோஸ்ட்டாக எடுக்கும். ட்ரை ஷிம்ப்பு, பில்லட்ஸு அந்த மாதிரி வந்து போட்டிங்கன்னா வந்து சின்னதில் வந்து எல்லா ஃபுட்டுமே மோஸ்ட்டாக சாப்பிட்றோம். ஸோ சின்னதுலேயே கூட நீங்கள் லைஃப் ஃபிஷ் போட்டால் கூட சாப்பிடும், அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ இருக்காது. ஆனால் இது வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகிட்டு ஒரு நல்லா கொஞ்சம் வாழ்ந்ததுக்கப்புறமேட்டுக்கா பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பில்லட்ஸோ இந்த ட்ரை ஷிம்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே எடுக்காது. லைஃப் ஃபிஷ்ஷு, லைஃப் ஃபுட்டு அந்த மாதிரி தான் வந்து இது எடுக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து குட்டியில் வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரி ஃபீட் பண்ணாலும் எடுத்துரும். ஆனால் இது வந்து கொஞ்சம் மெச்சூர் ஆகிட்டு கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து என்ன தான் வந்து பில்லட்ஸோ நம்ம ட்ரை ஷிம்போ அந்த மாதிரி எது போட்டாலுமே எடுக்காது. ஒன்லி லைஃப் ஃபிஷ் மட்டும் தான் சாப்பிடும். அண்ட் தென் லைஃப் ஃபிஷ் வந்து டெய்லி இப்படி பார்த்தாலும் 1-2 அப்படி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து கோல்டு ஃபிஷ் போடலாம், நீங்கள் வந்து உங்கள் ஒரு ஃபீடிங் எந்த மாதிரி வேணால் ஃபீடிங் வேணால் அது கொடுக்கலாம், ஓகேங்களா. அண்ட் தென் இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதம் வரைக்கும் இது வந்து ஃபீடே பண்ணாமல் வச்சுருந்தா கூட அது பாட்டுக்கு இருக்கும், ஓகேங்களா. அது சாப்பிடாமலே இருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும்.
ஸோ இந்த ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஷாப்பில் வச்சே வந்து நீங்கள் ஃபீட்லாம் எடுக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி டெய்லெலாம் பார்த்து வாங்கிக்கோங்க. டெய்ல் ஏதாவது கிழிஞ்சிருக்கா அந்த மாதிரிலாம் ஃபிஷ்ஷை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்சர்வ் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அவங்க வந்து 1500 சொன்னாலும் நீங்கள் வந்து வேறு பேசி 1300 1200 அந்த மாதிரி முடிக்கிறது பாருங்கள். எப்போயுமே வந்து நம்ம ப்ரைஸ்க்கு தான் வரணும் அவங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பார்கிங் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ கைஸ், இது வந்து நீங்கள் வந்து டேங்க்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து எப்போயுமே வந்து டாப் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கணும். ஸோ இது வந்து திடீர்னு வந்து வெளில ஜம்ப் பண்ணுறது நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. எப்போயுமே பார்த்தீங்கன்னா அது டாப் சர்வேஸில் தான் ஸ்விம் பண்ணிட்டே இருக்கும். ஸோ வந்து வெளில ஜம்ப் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து டாப் வந்து எப்போயுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கணும். ஸோ அதே மாதிரியே கைஸ், இப்போ வந்து இது வந்து எப்படின்னா வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்டாக இதை நோட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதாவது இப்போ ஆக்சுவலாக இப்போ நான் ஒரு அரோனா வச்சுருக்கேன் அப்படின்னா வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நான் தான் ஃபீட் பண்ணுறேன் அப்படின்றது வந்து ரெகனைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் தான் இதுக்கு வந்து எல்லாம் பண்ணுறேன் அப்படின்றது வந்து என்ன வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து நான் தான் வந்து தொட்டியை வந்து வாஷ் பண்ணுறேன் அப்படின்னாலும் அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோம். வேறு போய்ட்டு தொட்டியில் கை விட்டேன் அப்படின்னா வந்து ஒன்று வந்து அது வந்து டெய்லில் வந்து ரொம்ப போட்டு அடிக்கும், கண்ணாடிலாம் இது பண்ணுற மாதிரி அடிக்கும். ஸோ அது வந்து ரொம்ப பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வீட்டில் வந்து யார் இருக்கா அப்படின்றது எல்லாமே வந்து ரெகனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த ஃபிஷ்ஷு. ஸோ அப்படி ஒரு பில்லியண்டான ஒரு ஃபிஷ் இது ஆக்சுவலாக. ஸோ கைஸ், இதை பற்றி சொல்லணுன்னா வேறு ஒன்றும் இல்லை.